இங்க இருந்து சரி வராது. வெளிநாட்டுக்கு போனா தான் சரி. சித்தப்பா Perfect. இவன் என்னத்துக்கு இப்போ எடுக்கிறான்? இப்போ பிறந்த நாளுக்கு காசு அனுப்பினான், அதுக்கு எடுக்க மாட்டான். வருஷத்துக்கும் பிறந்த நாளுக்கு சேர்த்து 15,000 காசு அனுப்பி போட்டேன். இவன் என்னத்துக்கு இப்போ எடுக்கிறானுவன்? சரி என்னன்னு பாப்போம் எதுக்கு முருகா அடுத்து. ஹலோ போடா தம்பி, என்னடா சொல்லுடா. சித்தப்பா இந்த வெளிநாட்டுக்கு விசா எல்லாம் கொடுக்குறாங்களா? இன்னும் இருக்கா பார்த்து எடுத்து விடுங்க. போடா, உனக்கு என்னத்துக்குடாப்பா உந்த ஆசை? உனக்கு யார் இந்த ஆசையை ஏற்படுத்தி விட்டது? இங்க எவ்வளவு சனம் கஷ்டப்படுதுன்னு உனக்கு தெரியுமே. வெளிநாடு நிச்சயடா போ. நீ உனக்கு விஷயம் முழங்காம கதைச்சு கொண்டிருக்கிற. இங்க வந்து சனங்கள் தின்ன குடிக்க வழி இல்லாம தெரியுதுகள். நீ வெளிநாடுன்னு ஒண்ணு நிக்கிற. இப்ப அது பரவாயில்ல சித்தப்பா, நானும் கஷ்டப்படுறேனே. அடே தம்பி, நீ நினைக்கிற மாதிரி இங்க உழைக்கலாதடா. உனக்கு விளங்குது இல்ல சொன்னான. அடே தம்பி, உனக்கு சொன்னா விளங்கி கூடாப்பா. இங்க சில கஷ்டப்படுதுடாப்பா. சில சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தெரியுதுடா. பசு இருக்க வீடு இல்ல, குளி இருக்கடாப்பா. மூக்குக்குள்ளாப்பா அவ்வளவுக்கு கஷ்டப்படுது. நீ வந்து இல்லடா இங்க கஷ்டப்பட நீ சாப்பிட சேர்த்து நாங்கள் இங்க சாகு கிடக்குறோம்டாப்பா. நீ நான் பெரிய மனுஷனாப்பா. உனக்கு என்ன பொய் சொல்ல போறோம்? இங்க கஷ்டம் இதண்டு இங்க அவ்வளவுக்கு ஜனம் கஷ்டப்படுதுடாப்பா. சாகு கிடக்குற நிலைமையில நீயும் வந்து இங்க இதோட செஞ்ச சேர்த்து என்னடாப்பா செய்ய போற? வாழ வேண்டிய பொடியிலடாப்பா. நீங்கள் தயவு சொன்னா கேளுங்கோ தம்பி. நான் பெரிய ஆள், விளங்கி கொள்ளு. சொன்னா விளங்கி கொள்ளு சித்தப்பா. இவ்வளவு கஷ்டம்டா, பேசாம நீங்க இங்க வாங்க சித்தப்பா. இங்க தோட்டம் எல்லாம் இருக்கு சித்தப்பா. 2 ஏக்கர் நாங்க செய்வேன் சித்தப்பா. என்னடா பிசார் கதை கதைக்கிறா நீ? நான் வந்து தோட்டம் செய்யறதோ? அடே நாங்களுக்கு இது கிளைமேட்டுகள் பழகி போச்சுடா. இனி நாங்களுக்கு வரையில நான் போனா கார்ல போறது, வந்தா கார்ல வர்றதும் விளையாடி கொண்டு நிற்கிற. தோட்டத்துக்கு நின்று வெயிலுக்கு எங்களால இதண்டேலுமே விளையாடி கொண்டு நிற்கிறா. நீ என்ன கதை கதைக்கிற சித்தப்பாவோட? நீ சித்தப்பா மதிக்காம கதைக்கிறோட நீ? சித்தப்பா எல்லாரும் 5 கோடி 10 கோடி வீடு கட்டுறாங்க சித்தப்பா. நீங்க இப்படி சொல்றீங்களே. இப்படி எல்லாம் கதைச்சு பழகாத பெரியாக்களோட. நீ சின்ன புள்ள, நான் பெரிய ஆள். நீ யோசிக்க வேணும். அத நீ சின்னனோ நான் பெருசோ அதை நீ யோசிக்கணும். சரியோ? சித்தப்பா எது சொன்னாலும் உடனே நல்லதுக்கு தான் சொல்லுவேன். சரியோ? நீ இங்கேயும் கல்யாணம் கட்டி போட்டு வெள்ளக்காரியம் வச்சு கொண்டு இருந்தா உனக்கு கஷ்டம் இருந்தா என்ன தம்பி ஏதோ வெள்ளக்காரியன்ட நீ விளங்கல எனக்கு. அது ஒன்றும் இல்ல சித்தப்பா. இந்த வெள்ளக்கார சாப்பாடுகளை சாப்பிடாதீங்க சித்தப்பா. நல்ல சாப்பாடு சாப்பிடுங்க சித்தப்பா. அட அது நான் சாப்பாடுகள்ல கவனம் தெரியும் தானே. சித்தி நல்ல சாப்பாடுகள் செய்வா. உங்கத்தை சாப்பாடுகள் நான் அதுகள்ல நல்ல கவனமடா தம்பி. ஓ சரி சித்தப்பா, அப்படி கஷ்டம்னு சொன்னா அப்ப நான் வரையில சித்தப்பா. கஷ்டம்டா வாங்க. இந்த வயலுக்கு தானே சித்தப்பா 2 ஏக்கர். என்ன நான் வைக்கிறேன். அப்புக்கு சித்தப்பா சொல்ற விளங்கு தானே. உங்க இருந்து படிக்கிற அலுவலர்களை பேர் தம்பி. முந்தின மாதிரி இப்ப இங்க வெளிநாடுகள் வர்றதுன்றது சின்ன விஷயம் இல்ல, லேசுப்பட்ட விஷயங்களும் இல்ல. சரியான கஷ்டம். நான் இல்ல அலுவலர்களும் நிறைய பேருக்கு பார்த்து பார்த்து களைச்சு போனேன். ஒன்றும் சரி வருது இல்லையாடா. அப்போ அதனால நீங்க இந்த படி. உனக்கு படிப்புக்கு வேணுமோ, பிறந்த நாளுக்கு வேணுமோ, சித்தப்பா இல்லாம அனுப்புவேன் உனக்கு. நீ விரும்பின உடுப்புல வேண்டி போடு. சரியோ? சித்தப்பா எப்பவும் உனக்கு அனுப்புவேன். சித்தப்பாட்ட நீ எப்பவும் எடுத்து கேட்கணும். சித்தப்பா பிறந்த நாள் வந்தா சொல்லுவோம், நான் உனக்கு அனுப்புவேன் காசு. 5000 ரூபா காசு அனுப்புவேன். நீ ஆசைப்பட்டதை வேண்டு. சித்தப்பா அதுல உனக்கு ஒரு குறையும் பட மாட்டேன். சரியோ? நீ சித்தப்பா சொல்றபடி இரு. படிப்பு தான் முக்கியம். அப்போ எங்கட நாட்டுல இருந்து நீ படிச்சு ஒரு நல்ல பேர் எடுத்தா சித்தப்பாக்கு தான் கௌரவம். 4 பேருக்கு நான் மரியாதையா சொல்லுவேன் இல்லோ சித்தப்பா. சரியோ? வைக்கிறேன். பிள்ளைக்கு வேற எதுவும் வேணுமெண்டா கோல் அடி. சரியோ? சித்தப்பாக்கு எடுக்க வேணும், எடுக்காம விடக்கூடாது. சித்தப்பாக்கு அந்த 5000 10,000 அனுப்பினா தான் அது ஒரு சந்தோஷம் மாசம். சரியோ? வைக்கிறேன்னா வைக்கிறேன். ஓமப் நாங்க மட்டும் தான் நல்லா இருக்க வேணும். அடுத்தவன் நல்லா இருக்க கூடாது. எங்கள்கிட்ட எல்லாரும் பிச்சை எடுக்கிற மாதிரி இருக்க வேணும். சரி போவோம் நாங்க.